in this picture, have you observed that? See, I have taken all this. See, the building is very old, you know. They used to remake the building for that purpose only. I have taken this, but there one person is cutting that this like this, you know. This one type of that from that tree only we have made this. I didn't know the name. Mungil bolte Tamil mein mungil, because I have studied from Tamil medium, na some of the word. Didn't know this mungil. Bamboos are something they used to call, I think. I didn't know that because I had studied from Tamil medium only, no Tamil word only. So see that the person is doing the work, but there is no security. God only saves us. Okay. So they should have arranged whenever they are doing their work, some net type, you know, to safety should be there. For net type arrangement, you know, some of the building they are having. If they fall down, then you see that without a balance, and he is cutting, he is using his... using his one hand he is cutting, and other side, you know, he leaves his hand free. With the help of one hand only he is adjusting, managing. So the precaution should be given before facing the difficulties or any problem will arise, and prevention is better than cure. So they have to make something, you know, that net arrangement. See, in the picture also you must have seen, you know, some type of net arrangement should be there whenever anybody maybe we fallen down. So to keeping them safe, safety, in order to save them, so some type of net arrangement should be there, you know, safe for safety. But these people, they don't have. So government should give the order that those who are making the private concern, like building, this is a private building. So some type of prevention could be given to the poor people. You know, they are working for 600 rupees per day, but that manager, I think they used to eat more, you know. They are taken 50,000 or something. Daily for 600 rupees only, it will, should be provided to poor people. If they fall down, then who will be the responsible for that? So please, government should take this responsibility. You have to take, and you have to order that those who are building constructor should building constructor contractor, we have to order them. We'll give from the government side, our prime minister and chief minister should take this, should consider this, and our government should order them, prepare a rule them, those who are doing this contract and those who are having construction and everything, and the notice will be given to them to save the poor people. And whenever they are making this building and everything, the net should be made off, so that poor people will be saved. Okay, so I cannot tell about that. They will come to fight with me. You are spoil our workers' work like that, you know. If I tell to a contractor, then they will come and fight with me. So my request is our Prime Minister and Chief Minister should order them, those who are making building and everything. The safety net should be made, provided, and the notice should be given to the contractor, and that they should have get a license. I think that those who are doing contract and painter and everything, you know, constructor, contractor, they should have a license, I think that. So they one more order also should be given from the Prime Minister and the Chief Minister of India only will save our poor people. I can give the advice, but they will come and fight with me. So it is better you will tell. இப்ப பாருங்க, இந்த பில்டிங் கட்டுறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுறாங்க. இப்போ அதை வந்து வந்து இந்த ஒரு ஒரு கையை வச்சு வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அவன் கீழே விழுந்துட்டு என்ன பண்ண முடியும்? அதாவது கான்ட்ராக்ட் எல்லாம் எடுக்கவங்க வந்து அவங்க என்ன செய்யணும், அவங்க தான் ஒரு நெட்டு கணக்கு வலை கணக்கு கட்டியிருக்கணும் கீழே விழாமல் இருக்கிறதுக்கு. கீழே விழுந்துட்டாங்கன்னு நினச்சி விட்டு கால்கே போயிடும். ஒரு நாளைக்கு 200 சம்பளம், 50,000 60,000 எடுத்து நிறுத்தின்னு கான்ட்ராக்டர் ஏழைப்பாங்க வயிற்றுல அடிக்காங்க. ஐயோ பா, வேலை இல்லைன்னு வேலை பார்க்குறாங்க. கயிறெல்லாம் கட்டியிருக்கு எல்லாம், அதுக்கெல்லாம் சம்பளம் 600 தான் கொடுக்காங்க. கீழே விழுந்துட்டாங்கன்னு நினச்சி முடியும். அப்போ அந்த வந்து அந்த கான்ட்ராக்டர்லாம் எடுக்காங்க, ஒத்தகையை பிடிச்சிட்டு ஒத்தகையை விட்டுறான். பாவம், கீழே விழுந்துட்டானா உயிர் பேர். வயிற்று பொழப்புக்காக என்ன பண்ண, 600 கிடக்க குடும்பம் ஊட்டியே காப்பாற்றாக்க, அது வேலை பார்க்குற வேலை இல்லாத நேரத்தில் இந்தியாவில் ஜனத்தை கூட்டிட்டு வேலை இல்லை. இப்போ அந்த நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் நான் சொன்னோம்னா இப்போ கான்ட்ராக்டர் ஆண்ட சண்டை வரவாண்டி வேலை பக்கங்களுக்கு எடுக்கிறீங்க, வேலை பங்களை வேலை விடாமல் அவனை தூண்டி விட்டுறேன்னு சொல்லுவாங்க. சண்டையில் தூடாது நமக்கு. அதுக்கு பிரைம் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டரில் அதை கண்டிப்பாக நீங்கள் தான் அதை பார்க்கணும். பார்த்து அதாவது நீங்கள் ஒரு ஆர்டர் இருந்தால், அவங்க ஏற்கனவே கான்ட்ராக்டர் எடுக்கவங்க கன்ஸ்ட்ரக்ட் எடுக்கவங்கலாம் லைசன்ஸ் வச்சுருப்பாங்க. அதனால் நீங்கள் தான் என்ன செய்யணும், அவங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுக்கணும், நோட்டீஸ். அதாவது யார் பில்டிங் கட்டினாலும் வச்சாலும் கீழே ஒரு நெட்டு
ஒரு சேஃப்டிக்கு நெட்டு கட்டாமல் வேலை பார்க்கக்கூடாது, நீங்கள் தான் ஆர்டர் பண்ண, என்னோட கையில் இல்லை. அப்போ வந்து அவங்கள கடவுள் தாங்க பார்த்தேன். ஐயோ பாவமாக இருக்குது, இந்த பையன் வேலை பார்க்குற வாலி வைப்பேன், கீழே வந்து காலு கை போயிட்டுனா என்ன பண்ண முடியும், வேலை பார்க்க காலு கை இல்லாமல் என்ன வச்சுட்டேன், பாவம் பாருங்கள். ஒரு கையை விட்டுக்கிட்டு பாவமாக இருக்குது, என் பையன் கணக்காக இருக்குது பாவம், எனக்கு ரெண்டு பையன் பாவம், அதுவும் நம்ம பையன் கணக்கு தான், என் பையன் கீழே விழுந்துட்டானே நிச்சயம் முடியும் பாவம், காலு கை இருந்தால் இருந்துமே பொழப்பு கஷ்டமாக இருக்குது, காலு கை இல்லைன்னா யார் பாப்பா பாவம், பாவம் காலு கை இருந்தால் கஷ்டமாக இருக்குது, காலு கை இல்லைன்னா என்ன பண்ண முடியும், அதனால் அதுக்கு வந்து என்ன செய்யணும் தான், கவர்மெண்ட் தான் அதுக்கு ஏதாவது ஆர்டர் கொடுக்கணும், அது கான்ட்ராக்ட் எடுக்கணும், அவங்களாம் நினைச்சணும், கவர்மெண்ட்டு தான் அதுக்கு தகுந்தாப்பில் ஆர்டர் கொடுக்கணும். நீங்கள் வந்து வேலை பார்க்கறவங்களை வந்து கீழே நெட்டு கட்டி வேலை பார்க்கணும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன், கேட்டுக்கிறேன். ஓகே, ஹிந்திமே கே பொழுது அப்படி தேக்க ஜோ பில்டிங் பனாத்தே உஸ்கோ லக்கடி சே பட பட லக்கடி சே பனா ஹுவா ஜி பில்டிங் பனாத்தே மகர் ஜோ ஆத்மீய சார் காம் கரத்த ஓ நிச்சே கிரேங்க தி கே ஹோத்தே உஸ்கோ வாட்டில் இருக்கேங்க பேர் ஹாத் டுட்டேங்க தோ அபி கோன் கரேங்க பேர் கேத்துறேங்க தோ பி தக்லீப் ரத்தே அபி தேக்க சே சோ ரூபே எக் தின் மே மில்த்தே ஹே மகர் ஜோ கான்ட்ராக்ட் பச்சாஸ் ஹஜார் ஓ லே லே லேக்கே ஜாத்தே தீன் தின் கா காம் கே லே அபி ஏ ஜோ கரீப் லக்கு பேட் மே மார்த்தே லக்கு ஐசா உஸ்கா மை போலேங்க தான் போலங்கே ஓ லோக்கா ஹராப் கர் தேத்தே ஐசா போலேங்க இஸ்கேலே மேரக்கு அதிகாரி நீ மை உஸ்கா பிரைம் மினிஸ்டர் சிகிச்சா மரா பிரதம மந்திரி கா வேற ஜோ மகாராஷ்டிரா கவர்மெண்ட் மை மகாராஷ்டிரா மே ரத்தே ஜோ தமிழ் கிதர் பீ ரேகோ தமிழ்னு மகாராஷ்டிரம் கிதர் பீ ரேகோ மை போல்த்தி உன்கோ பிரைம் மினிஸ்டர் தே மை மேரா ரெக்வஸ்ட் கர்த்தீங்க உன்கோ ஜோ பில்டிங் கான்ட்ராக்டர் உன்கோ ஆஃப் ஆர்டர் கர் தீஜியே ஜோ காம் கர்த்தா உன்கோ ஜோ கரீபி உன்கோ பச்சானே கே லிய நெட் பனானா முடியும் நினச்சே நெட்டு பண்ணலாம் வந்தேன் மகர ஓ பை மிஸ்டேக் நிச்சய கிரேங்கத்தோ பச்சானா வந்தேன் அவி நிச்சய கிரிக்கே பேர் ஹாத்து கூடங்கத்தோ உனக்கு தஸ் ஹஜார் தேங்கா ஆ ஹோ ஓபி பில்டிங் வேலை கன்ஸ்ட்ரக்டர் வேலை தேங்கா நீ தேங்க கேமாலும் ஐசா போல்தே தேங்க கே பேர் கேஸ் புக் கண்ணா படைகள் அப்படா ஓதாத்தே ஸோ ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தேன் கியூர் வச்சு கத்திரா ஆத்தி ஆத்தே ஹே உஸ்கா கத்திரா அது அனைக்க பயிலே நம்மளோக இலாஜ் கரணா வந்தே ஸோ அதுமாதிரி இருக்கிறே ரெக்வஸ்ட்டு பிரவீந்திர உனக்கு ஆர்டர் ஏதோ ஜோ கான்ட்ராக்டர் ஏதோ உங்களுக்கு ஓ பயில ஓ நெட்டு பண்ணனா சாயே ஐயே படா படா பில்டிங்கே காம் கண்ணக்கு பயில நெட்டு பண்ணாக்கே உனக்கு சேவ் கரனா கருக்கே மேரா உனக்கு பேர் மே மேரா ஹாத் இருக்கே பிரணாம் கருக்கே உனக்கு ரிக்வஸ்ட் கருத்தீங்க ஏன்னா ஓ பி வேலை மேரா லடக்காக்க மருமே ஐசா லக்கிற உனக்கு அப்படி குடும்பம் உனக்கு சேசோ ரூபாய் மிளேங்கத்தோ கானா ஏன்னா உனக்கு அவரத்துக்கு உனக்கு பச்சை கானா கிளா சக்தே மகா நிச்சே கிரேங்கத்தோ கத்ராயே உஸ்கா ஹாத் பயிர் துடு தீ சக்தே உங்களுக்கு ஜான் கபி கத்ராயே ஜோ பிரைம் மினிஸ்டர் இஸ்கா உனக்கு மேம் ரிக்வஸ்ட் கரத்தி ஃபீஸ் ஆஃப் ப்ராப்ளம் தேக்கி உனக்கு நோட்டீஸ் பேஜோ ஜோ ஐசா நெய் நெட் பண்ணாத்தே உனக்கு ஃபீஸ் பரதோ உனக்கு ஃபைன் இருக்கோ மேம் ஏ போலுக்கே மேம் ஸ்டாப் கர தேத்தியும் தேங்க்யூ வெரி மச்